வாங்க இன்றைக்கி சூப்பரான சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வெஜிடபிள் குருமா எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் கேரட், பீன்ஸ் அண்டு ஃப்ரெஷ் பட்டாணி வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சா சூப்பராக நீங்களும் எடுத்து செய்யலாம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு பட்டை, 2 கிராம்பு, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். கல்பாசி கொஞ்சம் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம தக்காளி, வெங்காயம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து இஞ்சி பூண்டையும் நான் வந்து தட்டி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு வந்து நான் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுவே காரத்துக்கு போதுமானது. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். இதே காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா சூப்பராக நம்ம காயெல்லாம் வெந்துடும். நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் நம்ம குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பரான நம்ம திக்கான கிரேவி ரெடி. சூப்பராக திக்காயிருச்சு நம்ம கிரேவி. இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை பொடி எடுத்திருக்கேன். தண்ணியில் கரைச்சி கடைசியாக நம்ம திக்காக வேணும்னு நம்ம கரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான நம்ம கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து முட்டை சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதுக்கு தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இது எனக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.